எல்லோருக்கும் வணக்கம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டாஞ்சோறு சேனலில் பிரியாணி சேலஞ்ச் பண்ண போகிறோம். மோஸ்ட்லி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. 2 கிலோ பிரியாணி சாப்பிட்றது, 1 கிலோ பிரியாணி சாப்பிட்றது, சில பேர்லாம் 5 கிலோலாம் சாப்பிட்டு பிரியாணி சாதனை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம 1.5 கிலோ பிரியாணி பார்க்க போகிறோம். தெரில எவ்வளோ நிமிஷத்தில் பண்ண முடியும்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ரெடி, 3, 2, 1 கோ.
ஹாய், இப்போ தான் பிரியாணி சேலஞ்ச் பார்த்துருப்பீங்க, எப்படி சாப்பிட்ருப்பேன்னு. 1.5 கிலோ பிரியாணி சாப்பிட்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என்னோடய கெப்பாசிட்டி எப்படி இருந்தால் இதுக்கு மேலே கூட நான் சாப்பிட்ருக்கலாம். பட் போதும்னு சொல்லி 1.5 நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ என்ன விஷயம்னா, இனி இந்த மாதிரி கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஃபேட்டான நிறைய கொலஸ்ட்ரால் இருக்கிற மாதிரியான அதிகமான ஃபுட்ஸை வந்து நாங்கள் சேலஞ்சில் சேர்க்க போகிறது கிடையாது. எதை சேர்க்க போகிறோன்னா, யாருமே இது வரைக்கும் டச் பண்ணாத ஒரு சில விஷயங்களை நாங்கள் இந்த ஃபுட்ஸை வந்து நாங்கள் கொஞ்சம் சேலஞ்சாக எடுத்து பண்ணலான்னு இருக்கோம். இதுதான் இப்போ நம்ம கூட்டாஞ்சோறு சேனலில் வரப்போகிற ஒரு புது இதாக இருக்க போகுது. இந்த மாதிரி பிரியாணி அப்புறம் வேறு சில இதெல்லாம் அதெல்லாம் எப்போவாவது ஒரு டைம் தான் வருமே தவிர டெய்லி ரொட்டீனாக வராது. அதனால் வித்தியாசமான ஃபுட் சேலஞ்ச், இப்படியும் ஃபுட் சேலஞ்ச் வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற வகையில் தான் இனி ஃபுட் சேலஞ்செல்லாம் இருக்க போகுது. ஸோ அவ்வளோதான். வழக்கம் போல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதில் எந்தெந்த வித்தியாசமான ஃபுட்ஸு, ரொம்ப என்ன சொல்கிறது, யாருமே ட்ரை பண்ணாத சில ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கும், அது உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களோட எக்ஸ்ட்ரீமை தொடுற மாதிரியான சில சேலஞ்சுகளையும் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம கூட்டாஞ்சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ தேங்க்யூ.